வணக்கம். இன்றைக்கி சமோசா எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். அதுக்கு சப்பாத்தி மாவு போல் நல்லா மைதா, உப்பு, சோடா மாவு கொஞ்சம் தண்ணி போட்டு நல்லா பிணைஞ்சி வச்சுக்கிட்டோம். இப்போ அதை சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி வச்சுக்கிட்டோம். அதை இப்போ சப்பாத்தி கல்லில் போட்டு நல்லா தேய்ச்சி எடுப்போம். இந்த மாதிரி ஒவ்வொன்றா தேய்ச்சி ஒரு 4 நாள் தேய்ச்சி வச்சுக்குவோம். அதை இப்போ பாருங்கள், நான் 4 நாளாக தேய்ச்சி வச்சுருக்கிறேன். இப்போ அதை ஒரு பிளேட்டில் வச்சுருக்கிறேன். பாருங்கள், ஒவ்வொன்றும் போடும்போதும் அதில் மைதா ஒவ்வொன்றும் ஒட்டாமல் இருக்கிறதுக்காக ஒன்று மேலே ஒன்று போட்டு வச்சுக்கிடுவோம். இப்போ அப்படியே 4ஐயும் எடுத்து திரும்ப சப்பாத்தி கல்லில் வச்சு தேய்ப்போம். நாலு லேயர் இருக்குது, அதை அப்படியே தேய்ப்போம். ஒன்றும் பிரிஞ்சு வராது, ஒன்றும் ஒட்டிக்காது. நல்லா தேய்ப்போம். இந்த மாதிரி நல்லா அழுத்தி தேய்ச்சோம்னா நல்லா கொஞ்சம் பெருசாக வரும், லேயரும் நல்லா நைஸாக வரும். இது சமோசா ஷீட்டுன்னு சொல்லுவாங்க. அந்த சமோசா ஷீட்டு தான் இப்போ செய்கிறோம். பாருங்கள், நல்லா தேய்ச்சி விட்டு இதை தோசைக்கல்லில் சூடு பண்ணி அதில் 30 செகண்ட் பரட்டி எடுத்தோம்னா நமக்கு அந்த லேயராக தனியாக வந்துடும். பாருங்கள், ரெடி ஆகிடுச்சு. இதை அப்படியே தோசைக்கல்லில் போட்டுடலாம். கல் சூடாகிடுச்சு. இப்போ நம்ம தேய்ச்சி வச்சுருக்கதை இதில் போடலாம். லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு இதை ஒரு சைடு 30 செகண்ட் திரும்ப பரட்டி போட்டு ஒரு 30 செகண்ட், அவ்வளோதாங்க. நம்ம 2 வாட்டி போட்டு எடுத்தோம்னா லேயராக வந்துடும். இப்போ பாருங்கள், பரட்டி போட்டுடலாம். இப்போ பாருங்கள், அப்படியே லேசாக பொரிஞ்ச மாதிரி இருக்கும், அவ்வளோதான். ரொம்ப வேக விட்டுறக்கூடாது. ரைட். இப்போ பாருங்கள், எடுத்து வெளியில் வச்சு எப்படி லேயராக எடுக்கிறோன்னு பாருங்கள். அப்படியே ஒவ்வொன்றா அப்படியே வச்சு எடுத்துடலாம். 4 தேய்ச்சி வச்சுருந்தோம், அதே மாதிரி 4ஐயும் தனித்தனியாக வந்துடுங்க. இதுதான் சமோசா ஷீட்டுங்க. இப்போ இதை வச்சு நம்ம இதை கட் பண்ணி சமோசா போடுவோம். இதை சப்பாத்தி கல்லில் வச்சு சைடு பிசுறெல்லாம் எடுத்துருவோம். நமக்கு கொஞ்சம் சமோசா போடுறதுக்கு சரியாக இருக்கும். அதனால் இப்படியே ரெக்டாங்கிள் சைஸுக்கு கட் பண்ணிக்கிறோம். அதை 2 கார்னர் சீட்டையும் அப்படியே கட் பண்ணிவிட்டு ரெக்டாங்கிளாக எடுத்துக்கிறோம். அவ்வளோதாங்க. இதை வச்சு நம்ம சமோசா இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்த்துருவோம். பாருங்கள், ஏற்கனவே மசாலா செஞ்சு வச்சுருக்கோம். ஒன்றும் இல்லைங்க, வெங்காயம், முட்டைக்கோசு, கரம் மசாலா, மிளகாத்தூள், மல்லித்தூள், கொஞ்சம் மட்டன் மசாலா, உப்பு சேர்த்து நல்லா பரட்டி மசாலா வச்சுருக்கோம். அந்த மசாலா இப்போ போடுறோம். பாருங்கள், எப்படி சமோசா செய்கிறோன்னு பாருங்கள். ட்ரையாங்கிள் சைஸில் இந்த மாதிரி மடக்கிட்டு இதில் ஸ்டாப் பண்ண போகிறோம். நம்ம ஃபஸ்ட் டைம் செய்கிறதுனால கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்கும். அப்புறம் செய்ய நமக்கு ஈஸியாக வந்துடும். பாருங்கள், இதை அப்படியே மடக்கி இப்படி ஒரு ஃபோல்டு பண்ணி இதுக்குன்னே நம்ம மைதா தண்ணி கலந்து பேஸ்ட் மாதிரி வச்சுருக்குறோம். அந்த பேஸ்ட்டை எடுத்து ஓட்டிடுவோம். அது மைதா தான், வேறு ஒன்றும் இல்லை. இந்த மாதிரி நல்லா பேஸ்டாட்டம் வச்சுங்க. அதை எடுத்து நமக்கு பிரிஞ்சு வராமல், அந்த மசாலாலாம் வெளியில் வராமல் இருக்கிறதுக்காக நல்லா பேஸ்ட் மாதிரி இதை ஒட்டிடுவோம். அவ்வளோதாங்க. இதே மாதிரி ஒவ்வொன்றையும் செஞ்சு இப்படி முதல்ல ஒரு பிளேட்டில் அடுக்கிட்டு அதுக்கப்புறம் எண்ணெயில் போட்டு எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், நம்ம எல்லாம் செஞ்சு வச்சுட்டோம். இப்போ எண்ணெயில் எப்படி பொரிக்கிறதுன்னு பார்ப்போம். ஸ்லோ பண்ணிட்டு போடுங்க. ரெண்டாக போட்டுக்கோங்க.
பாருங்கள், சுவையான கிறிஸ்பியான சமோசா ரெடி பண்ணிட்டோம். பாருங்கள், சூப்பராக இருக்குது. எல்லாம் பாருங்கள், சத்தம் கேட்குதா? கிறிஸ்பியாக இருக்குது. இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.